குழந்தைங்களுக்கு சளி இருமலா இருக்கா, இந்த கோழி மிளகு ரசத்தை வச்சு கொடுங்க. நெஞ்சில உள்ள சளியெல்லாம் கரைஞ்சிக்கிட்டு வந்துடும். அதுக்கு ஒரு குக்கர்ல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துட்டு அதை நல்லா காய விட்டுலாம். இதுல இப்போ 1 டீஸ்பூன் மிளகும் 1 டீஸ்பூன் சின்ன ஜீரகமும் தட்டி சேர்த்துக்கிறேன். கூடவே 1 வரமிளகாயும் பிச்சு போட்டுக்கிறேன். இப்ப கழுவி வச்ச சிக்கனையும் இதோட சேர்த்து நல்லா திறக்கி விட்டுறலாம். இது இப்ப சீக்கிரம் வேகணுங்கிறதுக்காக இதுல 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். இப்ப ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த குக்கரை நல்லா மூடி வச்சிடலாம். எங்கடா என் பையனே காணும், சத்தமே இல்லையேன்னு திரும்பி பார்த்தா அவங்க அப்பா வாங்கிட்டு வந்திருந்த அந்த பச்சை பட்டாணி எல்லாம் ஒரு பாக்ஸ் எடுத்து அவனே அழகா உட்காந்து உரிச்சு போட்டுட்டு இருந்தான். இப்படி இருந்தா அவனுக்கும் போர் அடிக்காது, டிவி மொபைல் பாக்குற டைமும் குறைஞ்சிரும். இப்ப ரசம் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். நான் ஒரே விசில்ல ஆஃப் பண்ணிட்டேன். இப்ப இந்த வெந்த சிக்கனை வச்சு நான் சிக்கன் கிரேவி தான் பண்ண போறேன். இதோட ரெசிபியும் நம்ம சேனல்ல ஆல்ரெடி இருக்கு. அதோட லிங்கையும் நான் கமெண்ட்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ரசமும் ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு பவுல்ல மாத்தி வச்சுட்டேன்.